हरे कृष्णा माता जी। रेडिया हरे कृष्णा हरे एल्लोर्गु कृष्ण हरे कृष्णा रेडिया हरे कृष्णा हरे माता कृष्ण जी। माता जी। हरे हरे कृष्ण कृष्णा माता जी। हरे कृष्णा हरे கிருஷ்ணா. யாராவது வரணுமா? அஸ்வின் பிரபுஜி உங்க குரூப்ல எல்லாம் வந்துட்டாங்களா? हरे कृष्ण माता जी पद्मा माता जी இப்போ ஜாயின் பண்ணிடுவாங்க. 1 டேட்ல ஜாயின் பண்ணிடுவாங்க. குரூப்ல வந்தாச்சு எல்லாரும்? हरे कृष्णा உங்க குரூப்ல माता जी வந்துட்டாங்களா எல்லாரும்? வந்துட்டாங்க. நாங்க 2 பேரும் வந்துட்டோம் மாதா ஜி. நீங்க மகாலட்சுமி மகாலட்சுமி மாதாஜி உங்களை கோ-ஹோஸ்ட் ஆக்கியிருக்க. இல்ல, நீங்க அஸ்வின் டிஸ்ப்ளே பிரபுஜி பண்ணுங்க. தான் வந்து எங்களுக்கு இது ஸ்லைடு போட போறாங்க மாதா ஜி. உங்களுக்கு உங்களுக்கு மாதா ஜி ஆரம்பிக்கலாங்களா மாதா ஜி? மாதா ஜி கேட்கலீங்களே. பேசுங்க. இல்ல பிரேயர் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும். பண்ணிடலாம் மாதா ஜி. மாதாஜிஸ் பிரபுஜிஸ் எல்லாருக்கும் பிரணாம்ஸ். எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இஸ்கான் மங்களூருக்கும் எங்களது ஆசிரியர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்ட்ரோடக்ஷன். எங்களுடையது ராதாகிருஷ்ணா டீம். மெம்பர்ஸ் எஸ் மகாலட்சுமி அண்ட் தங்கமணி செல்லப்பன். எனது பெயர் தங்கமணி செல்லப்பன். பிரேயர் பண்ணிடுறீங்களா நீங்க? பிரணதி நான் 57வது பேட்ச் முதல் பகவத்கீதையை மேங்களூர் இஸ்கான் மூலம் கற்றுக்கொண்டிருக்கிறேன். எனது ஊர் சேலம். மகாலட்சுமி மாதாஜி. என் பெயர் எஸ் மகாலட்சுமி மேத்தை. நான் 2021 இஸ்கான் பெங்களூர் குரூப்பில் தொடர்ந்து வகுப்புகளை கவனித்து வருகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதா. இப்போது பிரணஜி இப்போது ஜெயராத மாதம்பா பை மகாலட்சுமி மாதாஜி. ஓகே மாதாஜி. ஜெயராத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெட் கனெக்ஷன் சரியா இல்லையா? மாதாஜி இல்ல பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே ஓம் நமோ பகவதே மாதாஜி. ஜெய மாதவா பாட்டு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாகான் விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे.
மகாலட்சுமி மாதாஜி. ஜெயராத மாதவ். கீர்த்தனை. டைம் எத்தனை இல்ல அதான் டைம் ஓகே எத்தனை ஆகும்? மாதாஜி, நீங்க டைரக்டா இதுக்கு போயிடுங்க தங்கமதி மாதாஜி, ஸ்லைடுக்கு போயிடுங்க. ஓகே மாதாஜி. பிரபு ஸ்லைஸ். ஆமா ஆமா நீங்க இதெல்லாம் வேண்டாம், ஓகே மாதாஜி. நீங்க வந்து இதை முடிச்சிருங்க. சரி டைம் எக்ஸீட் ஆகக்கூடாது, உங்களுக்கு அது கணக்கு உண்டு. ஓகே மாதாஜி. நாங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆன்மா மற்றும் பிறவி மாற்றம் என்பதாகும். திரேதா யுகத்தில் ராமராக அவதரித்த பகவான் துவாபர யுகத்தில் கிருஷ்ண பகவானாக அவதரிக்கிறார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன் என்று பகவான் 4.8வது ஸ்லோகத்தில் கூறுகிறார். புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், சக்தி ஆவேச அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், யுக அவதாரங்கள் என்ற பல்வேறு அவதாரங்கள் இருந்தாலும் பகவான் கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களின் மூல புருஷர் ஆவார். தனது பிருந்தாவன லீலைகளை காண்பதற்கு பேராவல் கொண்டிருந்த பக்தர்களின் ஏக்கத்தை தீர்ப்பதற்காகவே பகவான் கிருஷ்ணர் தோன்றுகின்றார். கிருஷ்ண அவதாரத்தின் முக்கிய நோக்கம் அவரது கலங்கமற்ற பக்தர்களை திருப்தி செய்வதே ஆகும். கலியுகத்திலும் பகவான் சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலம் நிறைய மக்களுடன் இணைந்து திருநாமத்தை பாடுவதன் மூலம் கிருஷ்ண வழிபாட்டையும் கிருஷ்ண உணர்வையும் பாரதம் முழுக்க பிரச்சாரம் செய்த சைத்தன்ய மகாபிரபுவாக அவதரிக்கிறார். இந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கிறார். பிரபு நெக்ஸ்ட். ஆன்மா மற்றும் பிறவி மாற்றம். இது ஆன்மாவின் பயணத்தை விளக்கும் கருத்தாகும். மனித உடல் தற்காலிகமானது, வாடகை வீடு போன்றது. ஆன்மாவே நம்முடைய உண்மையான அகம். உடல் அழிந்தாலும் ஆன்மா அழியாது. இது அவரவர்களின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பல பிறவிகளில் பயணம் செய்கிறது. நெக்ஸ்ட் பிரபு. நெக்ஸ்ட். தேஹினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேகாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர ந முஹ்யதி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்கிறது. அதுபோல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தி உடையவன் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. ஆன்மா அடுத்த பிறவியில் பௌதிகமான அல்லது ஆன்மீகமான உடலை கட்டாயம் அடையும். இத்தகைய உடல் மாற்றங்கள் தனது வாழ்வில் அவர்கள் செய்த செயல்களுக்கு ஏற்ப பலதரப்பட்ட இன்ப துன்பங்களை அடைய ஒருவனுக்கு உதவுகின்றன. நல்ல ஆத்மாக்கள் மறுவாழ்வில் நிச்சயமாக ஆன்மீக உடல்களை அடைவார்கள் அல்லது குறைந்தபட்சம் பௌதீக நிலையின் உயர் இன்பங்களை அனுபவிப்பதற்காக ஸ்வர்கலோகத்தின் உடல்களை அடைவார்கள். பிரபு நெக்ஸ்ட். மாத்ரா ஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாஹ ஆகமாபாயினோ நித்யாஸ்தாம் ஸ்திதிக்ஷஸ்வ பாரத என்று பகவான் 2.14 கூறுகிறார். குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மாற்றமும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுலத் தோன்றலே, இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். க்ஷத்ரியனின் தர்மமான போரிடுதலை நீ செய். அந்த கடமையிலிருந்து நீ விலகக்கூடாது. தர்மத்தின் சட்ட திட்டங்களை பின்பற்றியே ஆக வேண்டும் என்று பகவான் அறிவுரை கூறுகிறார். நெக்ஸ்ட் ஸ்லைட். ஆன்மாவின் இயல்பு. நஜாயதே மிரியதே வா கதாச்சின் நாயம் பூத்வா பவிதா வான பூயஹ அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ நஹன்யதே ஹன்யமானே ஷரீரே. ஆத்மா பிறப்பதில்லை, ஆன்மா இறப்பதில்லை. அது என்றும் நிலைத்திருக்கிறது. அது அழிவில்லாதது. அது உடலுக்கு உள்ளே இருக்கிறது. உடல் மாறினாலும் ஆன்மா மாறாதது. அது எல்லா உயிர்களிலும் உள்ளது.
ஆன்மாவின் அளவு ஒரு முடியின் நுனியின் அளவில் 10,000-ல் 1 பங்கு ஆகும் என அளவிடப்பட்டுள்ளது. ஆன்மீக ஆத்மா என்னும் நுண்ணிய துகள் ஜட அணுக்களை காட்டிலும் சிறியதாகும். சக்தி வாய்ந்த மருந்தின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவுவதைப் போல ஆன்மீக பொறியின் ஆதிக்கம் உடல் முழுவதும் பரவியுள்ளது. ஆன்மீக ஆத்மா உடல் முழுவதும் இவ்வாறு பரவி இருப்பது உணர்வின் மூலம் அறியப்படுகிறது. இவ்வுணர்வே ஆத்மா இருப்பதற்கு ஆதாரமாகும். ஒவ்வொரு உயிர்வாழியின் இதயத்திலும் ஆன்மீக ஆத்மா அமைந்துள்ளது என்று முண்டக உபனிஷத் கூறுகிறது. உடலின் இயக்கத்திற்கு தேவையான எல்லா சக்திகளும் இதயத்திலிருந்தே உருவாகின்றன. அடுத்து மகாலட்சுமி மாதாஜி. ஆன்மாவின் உடல் மற்றும் ஆன்மா இயல்புகள். உடல் ஒரு தற்காலிகமான வீடு. ஆன்மா அந்த வீட்டில் வாழ்கிறது. உடல் காலப்போக்கில் அழிகிறது, ஆன்மா மட்டும் நிலைத்திருக்கிறது. உடல் முக்கியமானது. உடல் மாற்றத்துக்கு உட்படும், ஆன்மா மாற்றமற்றது. உடல் முக்கியமானதுதான், ஆனால் நிரந்தரமானது அல்ல. ஆன்மாதான் உண்மையானது, நித்தியமானது. கர்மம் இதில் முக்கியமானது. கர்மம் என்பது ஒரு செயல். நாம் செய்யும் செயல்கள், நல்ல செயல்களை செய்தால் நல்ல விளைவு கிடைக்கும். நல்ல செயல்கள் என்ன என்றால் தர்மம், நேர்மை, நியாயம், பக்தி தொண்டு, இவை நல்ல செயல்கள். கெட்ட செயல்கள் செய்தால் கெட்ட விளைவு கிடைக்கும். கெட்ட விளைவுகள்னா கொலை அடிக்கிறது, கொலை செய்யறது, இது போன்ற கெட்ட செயல்கள். அப்படி செஞ்சா அடுத்த ஜென்மத்துல எப்படி பார்ப்பாங்க? ஏழையாகவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவே நல்ல செயல்கள் செய்தா அடுத்த பிறவில ஒரு பக்தர் வீட்லயோ செல்வந்தராவோ பிறப்பாங்க. பகவத்கீதை 14.14 கூறுவது போல், சத்துவ குணத்தில் மரணடைபவன் உயர்ந்த லோகங்களுக்கு சென்றடைகிறான். ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது அவன் மீண்டும் பூமியில் பிறக்கிறான். தபோகுணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருக இனத்தில் பிறப்பெடுக்கிறான். உடல் மாற்றம். மனிதன் பழைய ஆடையை விட்டு விடுகிறான், புதிய ஆடையை அணிகிறான். அதே போல் ஆன்மா பழைய உடலை விட்டு விடுகிறது, புதிய உடலை எடுத்துக்கொள்கிறது. இது பிறவி மாற்றம் என்பர். இது ஆன்மாவின் பயணம் அல்லது பிறவி சுழற்சி என்பர். பகவத்கீதை 15.8 கூறுவது போல், காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழிகள் ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறது. நாம் பௌதிக கலக்கத்தினால் பிறவி பயணத்தில் சுழண்டு கொண்டே இருக்கின்றோம். நெக்ஸ்ட் ஸ்லைடு. ஆன்மாவின் நிலை. ஆன்மா அழிவதில்லை. பகவத்கீதை 2.23 கூறுவது போல், ஆன்மாவை ஆயுதங்களால் கிழிக்க முடியாது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரினால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது. ஆன்மா அழிவதில்லை. அது மிகவும் சக்தி வாய்ந்தது, நிலைத்திருக்கிறது, திவ்யமானது. ஆன்மா என்றுமே வாழ்கிறது. மேலும் பகவத்கீதை 13.31 அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழ்கள் எப்படி பறந்துள்ளது என்பதை எப்போது காண்கிறானோ அப்போது அவன் பிரம்மத்தின் உணர்வை அடைகின்றான். மேலும் பகவத்கீதை 13.32 நித்தியத்தின் பார்வையை உடையவர்கள் அழிவற்ற ஆத்மா தெய்வீகமானது, நித்தியமானது, இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டது என்பதை நாம் காண முடியும். ஜட உடலின் தொடர்பில் இருந்தால் கூட அர்ஜுனா, ஆத்மா எதையும் செய்வதோ பந்தப்படுவதோ இல்லை. மேலும் பகவத்கீதை 13.33 எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பது இல்லை. நெக்ஸ்ட் ஸ்லைடு. இதில் வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கையின் நோக்கம் பகவத்கீதை ஆன்மாவின் உண்மையை விளக்குகிறது. உடல் தற்காலிகமானது, ஆன்மா நிரந்தரமானது, அது அழிவதில்லை.
இது பல பிறவிகளில் பயணம் செய்கிறது. நல்ல கர்மம் முக்கியமானது. நல்ல எண்ணம் தேவை. நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். இறைவனை நினைக்க வேண்டும். இறை தொண்டு புரிய வேண்டும். இறைவனை உணர வேண்டும். அறிவு மற்றும் பக்தி அவசியமானது. இதுவே ஆன்மாவின் உயர்ந்த பாதைக்கு அழைத்து செல்லும். மேலும் திருவள்ளுவர் கூறுவது போல் அறம், பொருள், இன்பம், வீடு என்று திருவள்ளுவர் கூறுவார். அவ்வாறு வீடு பேறு அடைய வேண்டும் என்றால் நாம் பக்தி தொண்டு செய்து பரமபுருஷனாகிய கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலம் நாம் இறைவனின் திருநாட்டை அடைய முடியும். மேலும் பகவத்கீதை 9.34 மற்றும் 18.65 மன்மனா பவ மத் பக்தோ கூறுவது போல் நாம் இறைவனை நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். இறைவனுக்கு தொண்டு செய்து இறைவனிடம் சரணடைந்து இறைவனின் திருநாட்டிற்கு சென்றடைய வேண்டும். இதுவே பகவத்கீதையின் முக்கிய நோக்கமாகும். இதுவே வாழ்வின் முக்கிய நோக்கமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நாம் வாழ்வின் முக்கிய நோக்கம் இறைவனை அடைவது. அதாவது இறைவனை சென்றடைய நாம் இந்த இஸ்கான் நமக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி பக்தி தொண்டு செய்ய வேண்டும். இதுவே வாழ்வின் இலக்காக கொண்டு நாம் செயல்பட வேண்டும். எண்டிங் பிரேயர். வாஞ்சகல்பதரூபஸ்ய கிருபா சிந்தப்யேவச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிராந்திக்கு ஜெய். அனந்த கோடி பக்த பிராந்திக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் की जय. शील प्रभुपाद की जय. चैतन्य प्रभु की जय. श्रीमद् भागवत गीता श्रीमद् भगवत ग्रंथ की भगवत गीता श्रीमद् भागवत की जय. श्री श्री राधा गोविंद की जय. श्री रामलला की जय. पूरी जगन्नाथ की जय. பிரேமானந்தே ஹரி ஹரி போல். மேலும் இஸ்கான்ல எனக்கு शील प्रभुपाद की जय. ஹரே கிருஷ்ண शील மாதாஜி. प्रभुपाद की ஹரே शील கிருஷ்ண प्रभुपाद की जय. சீல பிரபுபாதி की जय. பிரேமானந்தே हरे कृष्ण. ஹரி ஹரி போல். எனக்கு வகுப்பெடுத்த மங்கள மாதாஜிக்கும் சிங்கார செல்வ பிரபுஜிக்கும் எங்களை வழிநடத்தி செல்லும் உஷா மாதாஜிக்கும் மற்றும் என்என்டி பிரபுஜிக்கும் இஸ்கான் மங்களூர் இந்த வாய்ப்பு அளித்த அவர்களுக்கும் மற்ற மாதாஜி அனைவருக்கும் என்னுடன் இருக்கும் பிரபு அஸ்வின் பிரபுஜிக்கும் ஜிஎஸ்என் பிரபுஜிக்கும் மற்றும் என்னுடன் ஒத்துழைத்த அனைத்து பக்தர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரணம். இதுல முக்கியமா சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க எஃபெக்டிவா ஐ கான்டாக்ட் வச்சு யூஸ் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கணும். அப்புறம் சான்ஸ்கிரிட் ஸ்லோகாஸ் நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா, எத்தனை யூஸ் பண்ணீங்க. அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட், எவ்வளவு டைம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிருந்தீங்க. 10 minutes. எஸ் மாதாஜி. ஓகே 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 ஓகே. இதுல கான்செப்ட் என்ன முக்கியமா பிலாசபிக்கல் கான்செப்ட்ன்றது ஆன்மா மற்றும் பிறவி மாற்றம் மாதாஜி. ஆன்மானா என்ன, நம்ம எப்படி ஒவ்வொரு பிறவி எடுக்கிறோம், அந்த பிறவில இருந்து எப்படி விடுபடணும் அப்படின்றதுதான் மாதாஜி. தேகினோ அஸ்மின் யதா தேக அப்படின்னு அர்த்தம் என்ன. இந்த தேகத்தை நம்ம விட்டு போகும்போது அடுத்த பிறவி நமக்கு கிடைக்க தேவையில்லாம கிடைக்க வேண்டாம். அந்த வயசு உடல் இளமை முதுமை இந்த மாதிரி மாறுறது. ஆனா ஆத்மாவுக்கு அந்த மாதிரி மாற்றங்கள் கிடையாது. ஆத்மா என்றுமே நிலையானது, நித்தியமானது. அது என்றும் மாற்றமடையாதது. உடல் மட்டும்தான் மாற்றத்தை அடையும், ஆத்மா மாற்றம் அடையாது. இப்ப நீங்க அதை ப்ரீச்சிங் பண்ணும்போது என்ன யூஸ் பண்ணுவீங்க, என்ன ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் எப்படி பண்ணுவீங்க. நீங்க ஒருத்தருக்கு கத்துக் கொடுக்கும் போது எப்படி நீங்க சொல்றீங்க, நான் உடல்ல நான் ஆத்மா அப்படின்னு நீங்க எப்படி சொல்லி தருவீங்க. பேசுவதன் மூலமாகவும் பார்ப்பதின் மூலமாகவும் கேட்பதின் மூலமாகவும் நம்ம சொல்லலாம் மாதாஜி.
இல்ல நான் இப்ப ஒரு புது ஸ்டூடெண்ட் என்கிட்ட நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றீங்க, நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. எனக்கு எப்படி தெரியும் நான் ஆத்மான்னு? உடல் ஆஹ் மட்டும் ஆ- உடல் மட்டும்தான் மாற்றம் அடைகிறது. ஆனா ஆத்மா வந்து எப்பவுமே சின்ன வயசா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அந்த ஆத்மா நித்திய இளமையோட இருக்கிறது. அது வந்து அந்த ஆத்மாவுக்கு வந்து எந்த மாற்றமும் கிடையாது. எல்லா ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா ஒரே மாதிரி தான் இருக்கு. மாதாஜி, மருந்து ஓகே. எப்படி வேலை செய்யுது? அது எல்லா உடல்லயும் வந்து வேலை செய்யுது. நம்ம தலைவலிக்கு போட்டாலும் எல்லா இடத்துலயும் பரவுது இல்ல மாதாஜி? அத மாதிரி நம்ம இதயத்துல இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து நம்ம உணர்ச்சி இப்ப கிள்ளி பார்த்துடலாம் மாதாஜி. கிள்ளி பார்த்தா வலிக்குதுன்னு சொல்லலாம் மாதாஜி. அப்ப நமக்கு உணர்ச்சி இருக்குல்ல மாதாஜி, அதன் மூலமா ஆத்மா இருக்குது தெரிஞ்சுக்கலாம் மாதாஜி. இல்ல, நான் கேக்குறது என்ன அப்படின்னா, நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்ட்டு நீங்க வந்து சொல்றீங்க. அது எப்படி நீங்க வந்து புரிய வைப்பீங்க? கிளாஸ் ஸ்டூடெண்ட் L3 L1ல ஒரு ஸ்டூடெண்ட் கேக்குறா, எனக்கு எப்படி தெரியும் ஆஹ் நான் ஆத்மா, நான் உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு எப்படி தெரியும்? உடல் மாத்திரம்தான் அது எல்லா வேலைகளும் செய்யறது. ஆத்மா வந்து வெறும் சாட்சி பருவம் நம்ம மாதிரி செய்யற கவனிச்சிட்டு தான் மாதாஜி இருக்கு. நம்ம சாட்சி செய்யற பரம செயலை வச்சுதான் மாதாஜி. ஏன்னா பாகவதத்துல ஒரு இது இருக்கு, ஸ்லோகா ஒண்ணு இருக்கு. அதுல வந்து சொல்றது ஆத்மா அப்படின்றது வந்து சும்மாவே இருக்காது. ஒரு உடல்ல ஆத்மா போயிடுச்சு அப்படின்னா சும்மா உட்கார முடியுமா? உணர்ச்சி இருக்காது மாதாஜி, உணர்வு இல்லாம போயிடும். அசைவு இருக்காது மாதாஜி, அப்படியே நான் சொன்னது கிடப்பாங்க மாதாஜி. புரிஞ்சுட்டீங்களா? நான் சொன்னது புரிஞ்சுங்களா? ஒரு உடல்ல ஒரு ஆத்மா புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தது, நான் ஒரு உடல்ல ஒரு ஆத்மா இருந்தது அப்படின்னா, இந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் என்னென்ன நடக்கிறது இந்த உடலுக்கு? பேசுறது, நடக்கிறது, எல்லா செயல்களும் நடைபெறுது செயல்கள். மாதாஜி. நான் சொல்றது செயல்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். ஆமாங்க. ஆத்மாவோட ஆத்மாவோட இயல்பு என்ன? சும்மா உட்கார்ந்து இருக்க முடியுமா அது ஆத்மா? இல்லைங்க மாதாஜி, செயல்கள் உடல்ல செய்வதுதான் எல்லா ஆத்மா மாதாஜி. போயிடுச்சுன்னா செயல்களையும் கவனிச்சுட்டு இருக்கு. செயல்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கும் இல்லையா? அது மூலமா தான் நம்மளுக்கு வந்து தெரியறது ஆத்மா இருக்கு அப்படின்ட்டு. அப்படின்னு அதே ஒருத்தர் வந்து பேரலிசிஸ் வந்தாச்சு அப்படின்னா அவருக்கு எல்லாமே இருக்கு, ஆனா அது ஒத்துழைக்கிறது அவருக்கு இல்ல. கை கால் வண்டி அப்படியே இழுத்துக்கும் மாதாஜி. இழுத்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ அது எதுவுமே வந்து வேலை செய்யாது இல்லையா? வேலை சோ செய்யும். ஆமா. அதுதான் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, இதுல வந்து ஆத்மா நீங்க வந்து சொன்னீங்கல்ல, ஆத்மா வந்து எந்த வேலையும் செய்யறது இல்ல அப்படின்ட்டு சொல்றீங்க இல்லையா? அதுக்கு நான் வந்து இந்த பதில் வந்து சொன்னேன். பாகவதத்துல ஒரு ஸ்லோகா வந்து இருக்கு. அந்த உடல்ல வந்து ஒரு ஆத்மா இருந்தாச்சு அப்படின்னா அது சும்மா உட்கார முடியாது, அது வந்து ஏதாவது ஒரு வேலையை வந்து செஞ்சுட்டே தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து. சோ அது ப்ரீச்சிங் அப்ளிகேஷன் மாத்திரம் நீங்க வந்து கான்சென்ட்ரேட். ஓகே. ஹரே ஓகே கிருஷ்ணா, நல்லா மாதாஜி. பண்ணீங்க ஓகே. ரெண்டு பேருமே நல்லா ஓகே. பண்ணீங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ணா. அடுத்த குரூப். ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணதி எல்லாம் வாசிக்கணுமா இல்ல அப்படியே சொல்லிட்டு ஸ்டார்ட் இல்ல பண்ணலாம் வேணாம், அப்படியே மாதாஜி? சொல்லுங்க, ஆல்ரெடி வாசிச்சுட்டாங்க அதனால. ஸ்டார்ட் பண்ணலாங்களா மாதாஜி? அரே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. வரி புரிந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் எங்களது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். இன்று எமது குழுவினர் L4 பிரசன்டேஷன் நிகழ்விற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைப்பு ஜட இயற்கையின் முக்குணங்கள். இதை பத்தி தான் வந்து நாங்க பார்க்க போறோம். இதுல எங்களுடைய குழு உறுப்பினர்களை அறிமுகம் செய்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக 3 குணங்களின் விளக்கம் பற்றி நிகழ்வினை வழங்க உள்ளார் ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி அவர்கள். நம்பிக்கை மற்றும் உணவு பற்றி வழங்க உள்ளார் பத்மாராஜம் மாதாஜி அவர்கள். யாகம் பற்றி விளக்க உள்ளார் லீலாவதி. நடத்தை, பேச்சு மற்றும் தானம் பற்றி விளக்க உள்ளார் அஸ்வின் பிரபுஜி அவர்கள். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय।
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹயம் ததாதி சவபதாந்திகம் வந்தேஹகம் ஸ்ரீக்ரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுரும் சை வைஷ்ணவம் ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநான்விதம் ரகுநாதான்விதம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसीदे सुदे देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरुभ्यश्च कृष्ण कृपा सिन्धुभ्य एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय स जगसीदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः नमो महावदान्ताय कृष्णा प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरत्वेश नमः गुरुवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने नमस्ते सारस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासत्य शेषतारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी. பகவத்கீதை முக்குணங்கள் பற்றியது. பகவத்கீதை 14வது அத்தியாயம் 5வது ஸ்லோகம். சத்வம் ரஜஸ்தமைதி குணஹ பிரகிருதி சம்பவஹ நிபத்னந்தி மகாபாஹோ தேயே தேஹினம் அவ்யயம். ஜட இயற்கை சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். அதாவது நித்தியமான உயிர் வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். பகவத்கீதை 14.6 அத்தியாயம். தத்ர சத்வம் நிர்மலவாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞான சங்கேன சானக. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவ குணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். அதாவது சத்துவ குணத்துல நல்ல தூய்மையான மனசுடன் இருப்பவர்கள் பிரகாசமாகவும் பாவ விளைவுகளும் விடுவிப்பதாகவும் இருப்பதனால இந்த குணத்தில நிலை பெற்று இருப்பவங்க இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுவார்கள். பகவத்கீதை 14.7 ரஜோரகாத்மகம் வீட்டி திருஷ்ணா திரிசங்க சமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். அதாவது ரஜோகுணத்தில பேராசையினாலும் ஏக்கத்தாலும் இருக்கிற பந்தப்படுத்துவதால் பௌதிக பலநோக்கு செயல்களிலிருந்து அந்த உயிர் வாழி பந்தப்படுகின்றான். பகவத்கீதை 14.6
தத்ர சத்துவம் நிர்மலவாத் பிரகாசகம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக. பாவமற்றவனை மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவ குணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுகின்றனர். ஒரு நல்ல சத்துவ குணத்தில் இருக்கும் நல்ல சந்தோஷமாகவும் பிரகாசமாகவும் தூய்மையான எண்ணத்தினாலும் இருப்பவர்களுக்கு இந்த குணத்தில் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் இருப்பவர்களுக்கு பந்தப்படுகின்றனர். சத்துவ குணத்தில் ரஜோரகாத்மகம் வீத்தி திருஷ்ண சங்க சமுத்பவம் சன்னிவத்னாதி கவுந்தேய கர்ம சங்கேன தேகினம். குந்தியின் மகனை எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர்வாழ் பௌதிக பலநோக்கு செயல்கள் பந்தப்படுகின்றான். தமோகுணம் பகவத்கீதை 14.8 தமசத்ஞான சம்வித்தி மோகனம் சர்வதேகினாம் பிரமாதாலஷ்ய நித்ராபி தன்னியபத்னாதி பாரதः. வரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோ குணம் உடலையுடைய எல்லா உயிர் வாழிகளையும் மயக்குகின்றது. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகளாகும். அதாவது அறியாமையினால் பிறந்த தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் ஆத்மாவை பயன்படுத்த பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவையினால குணத்தினால விளைவுகளாக இந்த மாதிரி இந்த குணத்தில் அறியாமையினால் இருக்கின்றனர். ராமாயணத்தில் 3 சகோதரர்கள் விபீஷணர், ராவணன், கும்பகர்ணன். விபீஷணர் நல்ல தூய்மையான பக்தியுடைய சத்துவகுணத்தில் இருப்பவர். ராவணன் அசுரத்தன்மை, அவன் ரஜகுணத்தில் அகங்காரம், ஆணவம், அதாவது குணத்தில் உள்ளவர் ராவணன். கும்பகர்ணன் எந்த நேரத்திலும் சோம்பல், முறிவு, உறக்கம், இதனால அவன் இருக்கின்றனர். வாழ்க்கை முறையின் அம்சம், அதாவது சத்துவகுணத்திற்கு நல்ல பழங்கள், சுத்தமான பழங்கள், நல்ல ஃப்ரூட்ஸு, நட்ஸு, எல்லா சுத்தமான பழ வகைகளை சாப்பிடுவீர்கள். இது ரஜகுணத்தில் இருப்ப புளிப்பு, துவப்பு, காரம், அதாவது அந்த மாதிரி இது சாப்பிடுவாங்க. 3வது தமோ குணத்தில் இருப்பவர்கள் இது கெட்டது, ஊசி போன, அழுகி போன, அறியாமையினால் இந்த மாதிரி உணவுகளை உண்கின்றனர். 1 நம்பிக்கை அண்ட் வழிபாடு, உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம். இவற்றினுடைய விரிவுகள் நெக்ஸ்ட் அடுத்தது பத்மராஜம், அஸ்வின் பிரபு, லீலாவதி மாதாஜி விளக்கமாக விரிவுரை அளிப்பார்கள். அடுத்தது 3 குடும்பங்கள். கணவன், மனைவி, பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கின்றனர். இவர்கள் சத்துவகுணத்தில் உள்ளவர்கள். ரஜகுணத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியில இருக்கிறாங்க. அதனால அவங்க ரஜகுணம் 4 பேரும் 4 வழிகள் உள்ளனர். அவரோட சிந்தனையில் ஈடுபட்டுள்ளனர். அதனால ரஜகுணத்தில் இருப்பவர்கள் அவர்கள். 3வது சண்டை, சச்சரவுகள், அதனால அது தமோ குணத்தில் இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு அனைத்து சார்பாக மாதாஜிகளுக்கும் டிவோட்டிஸ்களுக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, என்னோட வாய்ஸ் கேக்குதுங்களா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. கேக்குறது மாதாஜி. கேக்குது மாதாஜி. மாதாஜி கேக்குது. ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் எங்க பேட்ச் 1 சார்பா இந்த L4 பிரசன்டேஷனுக்கு நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா. நம்ம எல்லாரையும் இந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ண நம்ம ஆசிரியர்களா இருக்கிற எல்லா மாதாஜி, உஷா மாதாஜி, எல்லா மாதாஜிஸ்க்கும் என்னோட நன்றி கலந்த வணக்கங்களை எல்லார் சார்பாகவும், பேட்ச் 1ல இருக்கிற எல்லார் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ எங்களுக்கு நாங்க சூஸ் பண்ண டாபிக் என்ன அப்படின்னா, இந்த ஜட உலகத்துல 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்கள்ல இருக்கிற மனிதர்கள் அவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கு, அவங்க வழிபாடு எப்படி இருக்கு, அவங்க எப்படி எல்லாம் சாப்பிடுறாங்க, அந்த 3 குணங்களும் எப்படி அவங்கள ஹரே கிருஷ்ணா மாதாஜி
அந்த 3 குணங்களும் எப்படி ஒரு மனிதனை ஆட்கொள்ளுது அப்படின்ற விஷயங்கள் தான் நாங்க இன்னைக்கு டாபிக்கா சூஸ் பண்ணியிருக்கோம். இப்ப நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, நம்பிக்கை. அதாவது ஒரு மனிதர்களும் அவங்க நம்பிக்கை எப்படி இருக்கு, அவங்களோட வழிபாடுகளை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவங்க எந்தெந்த குணத்துல இருக்காங்க அப்படின்ட்டு. இப்ப இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா 3 போட்டோஸ் இருக்கு. அதுல வந்து சில மனிதர்கள் பாத்தீங்கன்னா நல்லா சாமி கும்பிடுவாங்க, அது எந்த சாமியா வேணாலும் இருக்கலாம். அவங்களோட என்டையர் டே பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறது, ஸ்லோகங்கள் வாசிக்கிறது, சாமியோட பாட்டு பாடுறது, பூஜை ரூமை நல்லா சுத்தப்படுத்தி பூஜை ரூம்ல இருக்கிற சுவாமி பகவானோட போட்டோஸ் எல்லாம் நல்லா அலங்காரம் பண்றது, அப்புறம் பிரசாதம் சமர்ப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லயே ஈடுபட்டு இருக்காங்க சில மனிதர்கள் அப்படின்னா அவங்க சத்துவ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இதுவே சில மனிதர்கள் பார்த்தோம்னா ஹீரோயின்க்கெல்லாம் பாலாபிஷேகம் பண்ற மனுஷங்களை கூட நம்ம பார்த்திருப்போம் நியூஸ்ல. ஒருத்தர் வந்து இன்னும் அதிகமா போய் ஒரு நடிகைக்கு கோயிலே கட்டி கும்பிட்டாரு. சோ அப்ப அந்த மாதிரி மனிதர்களும் இருக்காங்க இந்த பௌதிக உலகத்துல. சோ அந்த மாதிரிப்பட்ட மனிதர்கள் எந்த குணத்துல இருக்காங்க அப்படின்னா ரஜோ குணத்துல இருக்காங்க. இன்னும் சில மனிதர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சுடுகாட்டுல நடு ராத்திரியில இந்த எலும்பு கூடு அதெல்லாம் வச்சு நிறைய பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் எந்த குணத்துல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமோ குணத்துல இருக்காங்க. இதுதான் இந்த ஸ்லோகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அர்ஜுன உவாச்ச யஜந்தோ சாத்விகா தேவான யக்ஷ ரக்ஷாமசி ராஜசாஹா பிரேதான பூத் கணாமஷான்யே யஜந்தே தாமசா ஜனாஹா. அதாவது சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர், தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகின்றனர். இந்த 3 வகையான மக்களையுமே நம்ம வந்து பார்க்கலாம், நம்ம இந்த அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம். சோ இந்த பகவத்கீதை வகுப்புகள்லாம் அட்டன் பண்ண பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, அர்ஜுனருக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்போ பிரபுபாதர் மூலியமா நம்ம எல்லா விஷயம் பிரபுபாதர் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்து நமக்கு சொல்லி புரிய வச்சிட்டு இருக்காங்க. சோ பகவான் ஃபர்ஸ்ட் குருவா இருந்தது யாருன்னா பகவான் அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காரு இந்த விஷயங்கள் எல்லாமே. சோ யாரெல்லாம் நல்லா சாமி கும்பிடுறாங்க, அவங்க என்டையர் டேவை ஃபுல்லா அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே சாத்வீகமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களோட உணவு பழக்க முறைகள் அதுவுமே நம்ம இப்ப பார்ப்போம். 3 வகையான குணங்கள்ல இருக்கிறவங்களோட உணவு முறைகள் எல்லாம் எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்க, எந்த விஷயங்களை திங்க் பண்றாங்க, அது எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்ப மூட் அண்ட் மிஷன் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிளா நம்ம எல்லாருக்குமே ஒரு ரோல் மாடலா திகழ்ந்தவர். ஆக்சுவலா பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த 3 வகையான குணங்களை பத்தி ரொம்ப டீடைல்டா சாப்டர் 14th சொல்லியிருப்பாங்க. சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு. ஆனா இந்த 3 குணத்துக்கும் தாண்டி ஒரு குணம் இருக்கு, அதுதான் சுத்த சத்வகுணம்னு சொல்லப்படுற வசுதேவ தளம் அப்படின்ட்டு. அந்த குணத்துல தான் பிரபுபாதர் அவர்கள் இருந்தாங்க. அதாவது அந்த குணத்துல இருக்கிறப்போ நம்ம எல்லா செயல்களையுமே பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவோம். பகவானுக்கு எது பிடிக்குதோ அந்த விஷயங்களை மட்டும்தான் நம்ம செய்வோம். நம்ம சாப்பிடுற ஃபுட்டுல இருந்து பகவானுக்கு எது பிடிக்குதோ எது உகந்ததோ அதை மட்டும்தான் நம்ம செய்வோம். பகவானுக்கு அதை ஆஃபர் பண்ணிட்டு அதை நம்ம எடுத்துக்குவோம். பிரபுபாதர் அவர்கள் இதைத்தான் கடைபிடிச்சாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கை ஃபுல்லாவுமே பார்த்தோம்னா அந்த சுத்த சத்துவ முறையில தான் அவங்க இருந்தாங்க. ஃபாரினுக்கு போய் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் ஃபாலோ பண்ணாத ஒரு கம்யூனிட்டியில ஒரு சொசைட்டில போய் கிருஷ்ண பிரசாதத்துல ஆரம்பிச்சுதான் அவங்க எல்லாரையும் கிருஷ்ண பக்தர்களா மாத்தினாங்க. சோ இப்ப இந்த 3 வகையான குணங்கள் உடைய மக்களும் என்ன மாதிரியான உணவுகள் சாப்பிடுவாங்க அப்படின்றதுமே ஒரு பெரிய பட்டியலே பிரபுபாதர் அவர்கள் சாப்டர் 14th நம்ம படிக்கிறப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சத்வகுணத்துல இருக்கிறவங்க ரொம்ப ஜூசியான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கிற சைவ உணவுகளை தான் சத்வகுணத்துல இருக்கிற மக்கள் வந்து சாப்பிடுவாங்க. இப்ப நம்ம வீட்டிலே பார்த்துருக்கலாம், இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா, உப்பும் இல்ல, உரப்பும் இல்ல, புளிப்பும் இல்ல, என்னத்த சமைச்சு வச்சிருக்க அப்படின்ட்டு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே நம்ம சொல்லுவாங்க. சில பேருக்குலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காரசாரமா சாப்பாடு இருக்கணும். சட்னியை வந்து பச்சை மிளகாவா அப்படியே அரைச்சு கொடுத்தா கூட சாப்பிடுறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ரஜோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். தமோ குணத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரெல்லாம் கெட்டு போன ஃபுட் அது யாருமே தீண்ட மாட்டாங்க, அந்த மாதிரி ஃபுட்டை யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க தமோ குணத்துல இருக்கிறாங்கன்னு பிரபுபாதர் அவர்களும் சொல்லியிருக்காங்க.
பகவானும் இந்த 3 குணங்களை பத்தி டீடைல்டா சாப்டர் 14th சொல்லியிருக்காங்க. 17th சாப்டர்ல 8வது ஸ்லோகம், ஆயு சத்வ பலாரோக்ய சுஹப்ரீதி விவர்தனாஹ ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருத்யா ஆஹாரா சாத்விக பிரியாஹ. ஆயுளை நீடித்து, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சத்வ குணத்துல இருக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காங்க. அவங்க சாப்பிடுற ஃபுட்டு அப்படியே சில பேர் பார்த்தோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க ஃபுல் டேவும். இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்பவும் சாப்பிட்டுக்கிட்டே எல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பசிக்கிறதுக்கு அளவான சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவான சாப்பாடும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க நல்ல ஹெல்த்தியாவும் இருப்பாங்க, போத் பிசிக்கலி as well as மென்டலி ரொம்ப ஹெல்த்தியா இருப்பாங்க. அது வந்து அவங்க சாப்பிடுற சாப்பாடு அவங்க ஆயுச நீட்டிச்சு கொடுக்குற மாதிரியான சாப்பாடா இருக்கும். வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் யாரு எடுத்துக்குவாங்கன்னா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை, அவங்களுக்கு பிடிக்கும். இப்ப நமக்குமே இந்த ஃபுட்டு, இந்த பட்டியலை பார்த்துட்டு அப்புறம் நமக்கு என்னென்ன மாதிரி ஃபுட் எல்லாம் நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுறோம், அதை வச்சே நம்ம எந்த குணத்துல இருக்கோம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒன்ஸ் இந்த பௌதிக உலகத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே இந்த 3 குணங்களும் நம்மள சூழ்ந்துடும். சோ நம்ம எந்த குணத்துல இருக்கோன்றது நம்ம ஆக்ஷன்ஸ், நம்ம சாப்பாடு, நம்ம எந்த சாப்பாடு எல்லாம் விரும்பி சாப்பிடுறோம் அதை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதம் அளிப்பவையாக உள்ளன. இந்த ஃபுட் எல்லாமே சத்துவ குணத்துல இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம்ல சொல்லப்பட்டிருக்கு. கட்வம்ல லவனாத் யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ பிதாஹினஹ ஆஹாரா ராஜசஸ்யேஷ்டா துக்க சோகாமய பிரதாக. மிகவும் கசப்பான, ரொம்ப ரொம்ப கசப்பா, ரொம்ப புளிப்பா, நல்ல புளிப்பா இருக்கிற மாதிரி மாங்காய் அது எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? இந்த ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரம், இதே ஃபுட்டை நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா அச்சோ என்ன இவ்வளவு காரம், இது என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ இவங்களுக்கு ரொம்ப காரமா இருக்கணும், சூடா இருக்கணும். இப்ப நம்ம வீட்லயே பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லயே இதென்ன ஆறி போய் கொண்டு வந்திருக்க, போய் சூடா வாக்கி கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க ரஜோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சூடான உப்பு கம்மியா இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்டே பண்ணிக்க மாட்டாங்க. காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோ குணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள், சோ இந்த மாதிரியான ஃபுட்டை தான் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ இப்ப நம்ம சத்துவ குணத்துல பார்த்தோம் இல்லைங்களா, அவங்க ரொம்ப ஜூசியா இருக்கிற மாதிரி ஃபுட்டை சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியா பார்த்து தான் சாப்பிடுவாங்க. அதனால அவங்க ஆயுசும் பாத்தீங்கன்னா நல்லா நீட்டிச்சு கொடுக்கும் அவங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்னால. அதே இவங்க இப்படி காரசாரமா, அவங்களுக்கு தேவை அந்த நாக்கு ருசி, நல்ல காரசாரமா உப்பு ஜாஸ்தியா இருந்தா கண்டிப்பா பிபி வரும். நல்ல சுகரியா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சுகரும் வரும் இல்லையா? அப்போ அவங்க நோய்கள், அவங்களோட லைஃப் பாத்தீங்கன்னா நிறைய நோய்களும் இருக்கும், நிறைய துன்பங்களும் இருக்கும், நிறைய சோகங்களும் இருக்கும். யாருக்குன்னா ரஜோ குணத்துல இருக்கிற அந்த மனுஷங்களோட வாழ்க்கை அப்படி இருக்கும். இப்ப கடைசி தமோகுணம். தமோகுணத்துல யாத யாமம் கதரசம் பூதி பரியுஷிதம் சயர் உச்சிஷ்டம் அபிசாமேத்தியம் போஜனம் தாமச பிரியம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. சோ தமோ குணத்துல இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப ஊசி போனது அதெல்லாம் ஆக்சுவலா 99% மக்கள் அந்த மாதிரி அந்த ஃபுட்டை சாப்பிடவே மாட்டாங்க, அதை ஒதுக்கிடுவாங்க. இந்த 1% மக்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஊசி போனதெல்லாம் விரும்பி சாப்பிடுறாங்க. உண்மையிலே ஒரு நாட்டுல ஒரு பேரல் ஃபுல்லா செத்து போன எலியெல்லாம் போட்டு வச்சு அதை பல நாள் அதை ஊற வச்சு அதை சாப்பிடுறவங்க இருக்காங்க. சோ நம்ம எல்லா நாட்டுக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்காங்க. சோ இப்பவும் இருக்காங்க. சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ யாரெல்லாம் ஊசி போனது 10 நாள் பழசு அதெல்லாம் சாப்பிடுறாங்களோ அவங்க வந்து தமோ குணத்துல இருக்காங்க. பிரபுஜி அடுத்த ஸ்லைட் பிரபுஜி. சோ இந்த குணத்தை வச்சு நம்மளோட தன்மையும் மாறுபடும், நம்மளோட செயல்கள் மாறுபடும், நம்மளோட திங்கிங்கும் மாறுபடும். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க முக்காவாசி இந்த டீச்சர்ஸா இருப்பாங்க, ப்ரொஃபசர்ஸ், அவங்க அந்த மாதிரி இதுல இருக்கிறவங்களா இருப்பாங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸா இருப்பாங்க. அவங்க லைஃப்னு பாத்தீங்கன்னா காலையில ஏர்லி மார்னிங் 4 மணில இருந்து என்டையர் டே 8 மணி வரைக்கும் நல்லா அவங்களோட ரொட்டீன் லைஃப் அப்படி அவங்க அமைச்சுக்குவாங்க. மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருப்பாங்க, அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்தவங்களா இருப்பாங்க, மத்த மக்களையும் முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அந்த உயர்ந்த குணம் இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். சோ அதனால அவங்க நிறைய புண்ணிய
செயல்கள்ல ஈடுபடுறனால அவங்க மரணிச்சிட்டாங்கனாலும் அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா அவங்க நிறைய சாதுக்கள் அந்த அவங்க கிட்ட நிறைய கத்துக்கிட்டு ஸோ அடுத்த பிறவி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ஃபேமிலியில அவங்க பிறவி எடுப்பாங்க. அண்ட் பகவானோட கிருஷ்ண பக்தி பண்ற பாக்கியமும் அந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து தீவிர குணம்ன்றது ரஜோகுணம். ரஜோகுணத்திலே ஒரு மனுஷன் ரஜோகுணத்திலே இருக்கான், அவனோட அப்படி ரஜோகுணம் சம்பந்தப்பட்ட ஃபுட்டை சாப்பிட்றான், அவன் செயல்கள் எல்லாமே ரஜோகுணம். ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப பேராசை இருக்கும், ரொம்ப பொறாம இருக்கும். இது எல்லாமே ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு இருக்கும். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு இது இந்த விஷயம் பண்ணணும், இந்த விஷயம் பண்ணக்கூடாது அப்படின்ற கிளாரிட்டி இருக்கும், நல்ல ஞானம் இருக்கும். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு ரஜோகுணத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தான் இருக்கும். இந்த ரஜோகுணமும் தமோ குணமும் கிட்டத்தட்ட சேம் கைண்ட் ஆஃப் பீப்புள். ரெண்டு பேருமே நான்வெஜ் சாப்பிடுறது, காரசாரமா சாப்பிடுறது, அந்த மாதிரி. தமோ குணம் ரொம்ப மோசம். இவங்க வந்து அந்த அளவுக்கு மோசமான ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க, ஆனா இவங்களும் அவங்களும் கிட்டத்தட்ட சேம்ன்ற மாதிரி. சோ ரஜகுணத்துல அவங்க செயல்கள்லாம் செஞ்சுட்டு வராங்க, ரொம்ப பலன் நோக்கு செயல்கள்ல ஈடுபடுவாங்க. எனக்கு இந்த விஷயம் பற்றுதல் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு. சோ அவங்க அவங்களுக்கு ஒரு வேலை பார்ப்பாங்க, 9 to 6 ஒரு ஜாப் பார்ப்பாங்க, அதுல சம்பாதிக்கவும் செய்வாங்க. அது போகவும் மனுஷ பிறவி கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்குள்ள கடமையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ண பக்தியும் பண்ணணும். அந்த ஒரு கிளாரிட்டி, அந்த புரிதல் இல்லாதனால எனக்கு இன்னும் பணம் வேணும், எனக்கு வந்து 10 கோடி டார்கெட், இன்னும் 5 வருஷம் கழிச்சு நான் 50 கோடி ஆக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க உடலை கூட பாத்துக்காம பணம்ட்டு அது மேல ஓடுவாங்க. சோ அதனால அவங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா எதுலயுமே சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. இப்ப ஸ்ரீலட்சுமி மாதாஜி அந்த பிக்சர்ஸ் காமிச்சாங்க இல்லையா, ரஜோகுணத்துல ராவணன் பிக்சர் இருந்தது. ஏன்னா ராவணனுக்கு அழகான மனைவி இருந்தும் அவனுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனே கிடையாது. எல்லா பெண்களோடையும் உறவு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு குணம் அவனுக்கு உண்டு, அவனோட மனநிலையும் அப்படிதான் இருக்கும். சோ அதே மாதிரி மக்கள் இப்பவும் உலகத்துல இருக்காங்க, நமக்கு தெரியறது இல்லை, ஆனா அவன மாதிரி மக்களும் இருக்காங்க. சோ அவங்களோட லைஃப் எப்படி இருக்குன்னா வியாதிகள் நிறைஞ்சதும் துன்பம் நிறைஞ்சதுமா தான் இருக்கும். லாஸ்ட் இந்த தமோகுணத்துல பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் ஃபாலோ பண்ணாதவங்க தான் இந்த தமோ குணத்துல இருக்கவங்க. அவங்களுக்கு நைட்டு தான் விடியவே செய்யும், பகல் ஃபுல்லா தூங்கி பொழுத கழிச்சிருவாங்க. நைட்டு போய் தேவையில்லாத இடத்துக்கு போறது, அதுலதான் டைம் ஸ்பெண்ட் பண்றது அவங்களுக்கு பிடிக்கும். அங்க பப்பு அந்த மாதிரி நைட்டு இருக்கிற அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் இதாயிடும். அங்க மீட் ஈட்டிங் இருக்கும் கண்டிப்பா, மாது அப்புறம் தீய பழக்க வழக்கங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்பும் அதுவும் வந்துடும், ட்ரக்ஸும் எடுத்துக்குவாங்க. சோ எல்லாமே இந்த தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு தமோ குணத்துல இருக்கிறவங்களோட செயல்கள் அப்படி இருக்கும். அங்க வேலை செய்யறதுதான் அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யும் அந்த மாதிரி. சோ இப்படியே அவங்க லைஃப லீட் பண்ணிட்டு போனாங்கன்னா ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் அவங்க வந்து ரொம்ப கீழான பிறவிதான் அவங்களுக்கு கிடைக்கும் தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு. சோ நம்ம வாழ்க்கைக்கான பாடம் இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு வச்சு நம்ம குணம் இருக்கு, அந்த குணத்துக்கு ஏற்பதான் நம்ம செயல்களும் இருக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம சாப்பாடை சாப்பிடணும். இந்த விஷயங்கள் எல்லாமுமே நம்ம வந்து பகவத்கீதை படிக்கதான் நமக்கு தெரிய வருது. இப்ப பிரபுபாதர் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அவங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்ல போய் பிரசாதத்தை கொடுத்து கிருஷ்ண பக்தர்களா ஆக்குனாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். அதை நம்ம எத்தனை டைம் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, என்ன குடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஜூஸ் குடிக்கிறோம், சூப் குடிக்கிறோம் அப்படின்னாலுமே அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அதை கிருஷ்ண பிரசாதமா நம்மளும் எடுத்துக்கிட்டு நம்மளோட வீட்டுல இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸையும் கிருஷ்ண பக்தர்களா மாத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். இப்படி எல்லாருமே கிருஷ்ண பக்தர்களா ஆயிட்டோம்னா அந்த சத்துவ நிலையும் தாண்டி அந்த சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம போக முடியும். சுத்த சத்துவ நிலைன்றது எல்லாமே கிருஷ்ணரை திருப்திப்படுத்துற மாதிரியான செயல்கள்ல தான் நம்ம ஈடுபடுவோம். அப்படி மட்டும் நம்ம ஈடுபட்டு நம்ம லைஃப கொண்டு போனோம்னா கண்டிப்பா கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இதோட நான் என்னோட L4 பிரசன்டேஷன் நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு அப்புறம் இப்ப லீலாவதி மாதாஜி மேற்கொண்டு யாகங்கள்ல முக்குணங்கள் இருக்கா அப்படின்றத பத்தி டீடைல்டா சொல்ல போறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த வாய்ப்பு கொடுத்த இஸ்கான் மேங்களூர் பிரசிடென்ட் NNT பிரபுஜி அவர்களுக்கும், என்னுடைய ஆசிரியர் உஷா மாதாஜி அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வழங்கலை நான் தொடங்குகிறேன். யாகத்தின் நோக்கம். யாகம் இன்று நம் பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்கியுள்ள
யாகத்தினுடைய உண்மையான அர்த்தம் என்ன, 3 குணங்களின் யாகங்களின் வேறுபாடு மற்றும் கலியுகத்தில் நாம் செய்ய வேண்டிய யாகங்கள் என்ன, இதை பத்தியெல்லாம் நம்ம பார்க்க போறோம். யாகம் என்றால் என்ன? யாகம் அப்படின்னா பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்தான் யாகம். பகவான் கிருஷ்ணருக்கு இன்னொரு பெயர் யாகம், யக்ஞம். He is the master of all yajnas அப்படின்னு சொல்லலாம். He is the enjoyer of all yajnas. யாகத்தின் நோக்கம் பத்தி பகவத்கீதை 3.9 பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யஜ்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனஹ ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதீக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். சோ விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் மட்டுமே யாகமாக கருதப்படும். சோ 2 வகையான யாகம். அதாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா நமக்காக செய்யறது, அது கர்ம பந்தத்தை உண்டுபடுத்தும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருக்காக செய்யறது. சோ பகவான் கிருஷ்ணருக்காக செய்யப்படுவ யாகம் பாத்தீங்கன்னா முக்தியை அளிக்கக்கூடியது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பார்க்கலாம் எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம டெய்லி நம்ம சமைக்கிறோம், ஏதாவது ஒரு வேலை செய்யறோம், இல்ல ஆபீஸ்ல ஒர்க் பண்றோம். சோ இந்த மாதிரி எல்லாம் செய்யும் போது பகவானை நினைச்சிட்டே பகவானுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்ட்டு நினைக்கணும். நம்ம குழந்தைங்களை வளர்க்குறோம் அப்படின்னா இது பகவான் கொடுத்தது, பகவானுடைய குழந்தைகள் அப்படின்னு நினைச்சு நம்ம செய்யணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபுஜி. யாகங்களில் முக்குணங்கள். ஃபர்ஸ்ட் சாத்விக யாகம். பகவத்கீதை 17.11 பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சாத்வீக யாகத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அபலாகாங்ஷ பிர் யஜ்ஞோ விதிதிஷ்டோ ய இஜ்யதே யஷ்டவ்யம் ஏவேதி மன சமாதாய சாத்விகஹ. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்தை சார்ந்ததாகும். சோ இப்ப சத்வகுணத்துல செய்யப்படக்கூடிய யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஸ்திர விதிப்படி செய்வது, பலனை எதிர்பார்க்காமல் செய்வது, கிருஷ்ணரின் திருப்திக்காக மட்டுமே செய்வது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நைமிஷாரண்யத்தில சௌனக முனிவர் தலைமையில அந்த முனிவர்கள் அங்க கலியுகம் தொடங்க போது அந்த ஸ்டேஜ்ல 88,000 நைமிசாரண்ய முனிவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அங்க யஜ்ஞம் பண்ணலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா சூத பௌராணிகர் அங்க வரார். அப்போ சௌனக மகரிஷி சூத முனிவர் கிட்ட, இந்த கலியுகத்துல மக்கள் எல்லாமே ரொம்ப மந்த புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு ஆயுளும் ரொம்ப அற்பாயுசா இருக்கு, இவங்களை எப்படி பகவானிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்ட்டு கேக்குறாரு. அதுக்கு சூத முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவனுடைய திருநாமங்களை ஜபிப்பதும் அவருடைய நாம ரூப குண லீலைகளை கேட்பது மட்டுமே மிக உயர்ந்த சாத்வீக யாகமாக கருதப்படுகிறது அப்படின்ட்டு சொல்றாரு. சோ இதுக்கு எக்ஸாம்பிள் இந்த நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சூத முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய நாமத்தை உச்சரிப்பதுதான் மிக உயர்ந்த யாகம் அப்படின்ட்டு சொல்றாரு. அடுத்தது ராஜச யாகம். பகவத்கீதை 17.12 பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிசந்தாய துபலம் தம் பாத்தம் அபிச்சைவயத் இஜ்யதே பரதஸ்ரேஷ்ட தம் யஜ்ஞம் வித்தி ராஜசம். ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. சோ நமக்கு ஏதாவது ஒரு பௌதீக லாபத்தை எதிர்பார்த்து, நமக்கு நிறைய புகழ் கிடைக்கணும், நமக்கு பதவி கிடைக்கணும், நமக்கு ஆடம்பரம் கிடைக்கணும், செல்வம் கிடைக்கணும், நல்லா விளம்பரம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்த்து செய்யறதுதான் பாத்தீங்கன்னா ராஜச யாகம் அப்படின்ட்டு கருதப்படுகிறது. இதுக்கு நம்ம பாகவதத்துல என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்த பிரஜாபதி, தக்ஷ பிரஜாபதி. தக்ஷ பிரஜாபதியை யாகம் நடத்துறாரு. அதுல தேவர்களை மத்த எல்லாருமே கூப்பிட்டாரு. ஆனா சிவபெருமான அவர் கூப்பிடல. சோ சிவபெருமான அவர் அவமானப்படுத்தியதால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த யாகமானது தோல்வியில முடிஞ்சிச்சு. சோ அதனால நம்ம
நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மள வந்து ஏதாவது ஒரு செயல் செஞ்சா நம்மள யாராவது பாராட்டணும் அப்படின்ற வந்து ஒரு எண்ணத்துல செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பா வந்து ராஜச குணம் ஆக கருதப்படுகிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாமச யாகம். தாமச யாகம் பகவத்கீதை 17.13 வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து தாமச யாகம் பத்தி சொல்லியிருக்கார். விதிஹீனம் அம்ருஷ்தானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷதே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. சோ எந்த ஒரு சாஸ்திர விதிகளையுமே வந்து பின்பற்றாமல், அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரசாத விநியோகம் எதுவுமே இருக்காது, வேத மந்திரங்களின் உச்சாடனம் எதுவுமே இருக்காது, அப்புறம் புரோகிதர்களுக்கு எந்த ஒரு தட்சணையும் இருக்காது, எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம செய்யப்படுறதுதான் வந்து தாமச யாகம். சோ இது வந்து அறியாமை, வன்முறை, மூட நம்பிக்கை இவற்றை கொண்டது இந்த தாமச யாகம். இதுக்கு வந்து நம்ம என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபு வந்து பாத்தீங்கன்னா பல கடுமையான தவங்களை வந்து பிரம்மாவை நோக்கி வந்து செய்தார். யாருக்காக செஞ்சார் அப்படின்னா விஷ்ணுவுக்கு எதிராக செஞ்சார். சோ அவர் வந்து தன்னை வந்து உயர்த்தி கொள்ளணும், நம்ம வந்து நம்மளே வந்து இந்த உலகத்தை ஆளணும், நம்மளை யாருமே வந்து அழிக்க கூடாது அப்படின்ற ஒரு குணத்தோட மற்றவர்களை அழிக்கவும் அதனால் அவனுடைய தவ பக்திக்காக செய்ததால வந்து இது வந்து தாமச யாகமாக கருதப்படுகிறது. அதாவது வந்து அறியாமையினால் மற்றவர்களை அழிப்பதற்காக செய்யப்படும் யாகம் ஆனது தாமச யாகமாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ யாகங்களில் முக்குணங்கள். இப்ப சத்வகுணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சத்வகுணத்துல செய்யப்படும் யாகமானது சாஸ்திரத்தின் படியானது. நம்ம வந்து கடமையாக செய்வது, எந்த ஒரு பலனையும் வந்து எதிர்பார்க்காமல் செய்வது அப்படிங்கிறது வந்து சத்வகுணத்துல செய்யப்படும் யாகம். அடுத்தது வந்து ரஜோகுணத்துல செய்யப்படும் யாகமானது பாத்தீங்கன்னா ஒரு பௌதீக லாபத்துக்காக செய்யறது, தற்பெருமைக்காக செய்யறது, ஏதோ ஒரு புகழ் பதவி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு சுய லாபத்துக்காக செய்யறதுதான் வந்து ரஜோகுணத்துக்கான யாகம். நெக்ஸ்ட் வந்து தமோ குணத்துக்கான யாகம் அப்படிங்கிறது சாஸ்திரங்களின் வழிகாட்டுதல் எதுவும் இல்லாம, பிரசாத விநியோகம் இல்லாம, வேத மந்திர பாராயணம் எதுவும் இல்லாம, புரோகிதர்களுக்கு தட்சணை எதுவும் கொடுக்காம, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகமானது தமோ குணத்தில் செய்யப்படும் யாகமாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. பிரசாதத்தின் மகிமை. பிரசாதத்தின் மகிமையை வந்து பகவத்கீதை 3.13 வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. யக்ஞ சிக்ஷ்டாக்ஷிண சந்தோ முச்யந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே தேத்வகம் பாபயோ வசன்யாத்ம காரணாத். யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் என்பதற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். சோ அப்போ வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவானது நம்மளுடைய எல்லா பாவங்களையுமே வந்து போக்கக்கூடியது. நம்ம டெய்லி வந்து சமைக்கிறோம் அப்படின்னா அந்த சமைக்கிறத பத்மா மாதாஜி இப்ப சொன்னாங்க இல்லைங்களா, நம்ம எது செஞ்சாலும் சரி, நம்ம என்ன சமைக்கிறோமோ, நம்ம ஒரு சூப் குடிச்சாலும் சரி, ஒரு ஜூஸ் குடிச்சாலும் சரி சொன்னோம் இல்லைங்களா, அது பகவானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டு பகவான் உண்ட மீது அந்த மகா பிரசாதத்தை, அந்த எச்சத்தை நாம உண்டோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பாவங்களிலும் இருந்தும் நம்மள வந்து விடுவித்துக் கொள்ள முடியும் அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடுத்தது வாழ்க்கையே யாகம். பகவத்கீதை 4.23 என்ன சொல்லியிருக்காரு பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசஹ யஜ்ஞாயாசரத கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகிறது. அதாவது வந்து இந்த ஜட இயற்கை குணங்களை வந்து கொஞ்சம் கூட வந்து பற்று இல்லாம முழு ஞானத்தில் வந்து எவன் ஒருவன் நிலை பெற்று உள்ளானோ, அதாவது வந்து கிருஷ்ணருக்காக எல்லாமே நம்ம வந்து எந்த ஒரு பலனை கருதாமல் பற்றற்று நம்ம எது செஞ்சாலும் சரி அது வந்து பகவான் வந்து கிருஷ்ணருக்காக தான் நம்ம செய்யறோம் அப்படின்ற ஒரு நினைப்போடு செய்யணும். இப்போ ஒரு ஆசிரியர் இருக்காரு, அவர் வந்து மாணவர்களுக்கு வந்து பாடம் நடத்தும் போது அவங்க வந்து கிருஷ்ணருடைய பிள்ளைகள் அப்படின்ட்டு நினைச்சு அவங்க வந்து பாடம் கற்பித்தால் அதுவே யாகமாக கருதப்படுகிறது. இப்ப வந்து ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து ஒரு பெரிய கிருஷ்ண பக்தரா வளர்த்தா அதுவுமே வந்து
ஒரு பெரிய யாகமாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஸ்டூடெண்ட் மிஷன் ஆஃப் ஸ்ரீல பிரபுபாத். இதுல வந்து நாம சங்கீர்த்தனத்தை பத்தி ஸ்ரீமத் பாகவதத்துல 12.3.52 கிரேதே தியாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மகை துவாபரே பரிச்சர்யாயாம் கலோ தத்தரி கீர்த்தனாத். சத்தியயுகத்தில் விஷ்ணுவின் மீது தியானம் செய்வதாலும், திரேதா யுகத்தில் யாகங்கள் செய்வதாலும், துவாபர யுகத்தில் பகவானின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்வதாலும் என்னென்ன பலன்கள் கிடைத்தனவோ அவற்றை கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பதனாலேயே ஒருவர் பெற முடியும். அதாவது சத்தியயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தியானம் செய்யணும். 10,000 வருஷம், 10,000 வருஷம், 20,000 வருஷம் அந்த மாதிரி வந்து தியானம் செஞ்சா மட்டும்தான் நம்ம பகவான் அடைய முடியும். அடுத்தது வந்து திரேதா யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சாக்ரிஃபைசஸ், வேதிக் சாக்ரிஃபைசஸ், இந்த யாகங்கள் எல்லாம் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சாதான் நம்ம வந்து பகவானை வந்து அடைய முடியும். சோ அடுத்தது வந்து துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை வழிபாடு மூலம் நாம் பகவானை அடைந்தார்கள். ஆனா இப்ப வந்து கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நம்மளால வந்து, ஏன்னா கலியுக மக்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அற்ப ஆயுசு, மந்த புத்தி இதெல்லாம் இருக்கிறதால நம்மளால வந்து 10,000 வருஷம் வந்து தியானம் செய்ய முடியாது. அதே மாதிரி வந்து நம்ம வந்து சாக்ரிஃபைசஸும் வந்து ஒழுங்கா செய்ய முடியாது, யாகங்களும் செய்ய முடியாது. ஏன்னா யாகத்துல போடக்கூடிய அந்த பொருட்கள் வந்து தூய்மையான பொருட்கள் வந்து கிடையாது இப்ப இந்த கலியுகத்துல. அதே மாதிரி வந்து நம்ம அர்ச்சனை வழிபாடும் செய்ய முடியாது. ஏன்னா பிராமணர்கள் வந்து அவங்க வந்து அவ்வளவா அவங்களுக்கு வந்து ஒழுங்கா அந்த மந்திரங்கள் உச்சாடனம் வர்றதில்ல, அவங்க வந்து சுத்தமாகவும் இருக்கிறது இல்ல. சோ இது எல்லாமே வந்து நம்ம கலியுகத்துல வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அதனால நாம சங்கீர்த்தனம் மட்டுமே நாம வந்து பகவானை அடைவதற்கான ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கலியுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண வர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சங்கோபாங் சாஸ்திர பார்ஷதம் யக்ஞை சங்கீர்த்தன பிராயர் யக்ஞதீஹி சுமேதஷஹ. கலியுகத்துல கூர்மையான புத்தியுடையவர்கள் எப்போதும் கிருஷ்ண என்னும் நாமத்தை உச்சரிப்பவரும், வெளித்தோற்றத்தில் தங்க நிறம் உடையவருமான சைத்தன்ய மகாபிரபு, அதாவது பகவானை அவரது பரிவாரங்களுடன் சேர்த்து சங்கீர்த்தன யஜ்ஞத்தின் மூலம் வழிபடுகிறார்கள். அதாவது கலியுகத்துல யுக தர்மம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சங்கீர்த்தன யஜ்ஞம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இந்த வழிகாட்டுதலின்படி ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபிப்பது மட்டுமே முக்குணங்களின் பிடியிலிருந்து தப்பித்து பகவானுடைய தாமத்தை அடையும் ஒரே வழி ஆகும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சோ நம்ம டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபம் செய்யணும், அப்புறம் சத் சங்கத்தோட எப்பவுமே வந்து இணைஞ்சிருக்கணும், கிருஷ்ண பிரசாதத்தை வந்து உட்கொள்ளுதல், வைஷ்ணவ சேவை செய்தல், அதுக்கப்புறம் பகவத்கீதை, பாகவதம் போன்ற கிரந்தங்களை நம்ம வாசிக்கணும், பிளஸ் வந்து கேட்கணும். அதுக்கப்புறம் வாழ்க்கையை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்தல். சோ யாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெறும் நெருப்பில வந்து நெய் ஊற்றுவது மட்டும் கிடையாது. நம்மளுடைய உடல், மனம், வாழ்க்கை, செல்வம் அனைத்தையுமே வந்து பகவானுக்காக அர்ப்பணிப்பது மட்டுமே உண்மையான யாகம். கலியுகத்தில் அந்த யாகத்தின் உண்மை வடிவம் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வழங்கிய ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்னும் ஹரிநாம சங்கீர்த்தனம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நடத்தை, பேச்சு மற்றும் தானம் பற்றி வழங்க உள்ளார் அஸ்வின் பிரபுஜி அவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. Hare Krishna Mataji's Prabhuji's and our pronouns to everyone. Thank you Leelavati Mataji, Padma Mataji, Sri Lakshmi Mataji. ஸோ இது வரைக்கும் 3 குணங்கள்ல இருக்கிறவங்கள பத்தி, அவங்களுடைய வழிபாடு எப்படி, அவங்க எந்த விதமான உணவு சாப்பிட்றாங்க, அவங்க எந்த விதமான யாகங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த 3 குணங்கள்ல இருக்கிறவங்களுடைய நடத்தை, பேச்சு, மனம், தானம் இதெல்லாம் எப்படி இருக்கு நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ சத்வகுணத்துல இருக்கிறவங்களுடைய நடத்தை எப்படி இருக்கும்னா, எப்பயுமே மற்றவங்க எல்லாருமே மரியாதையா நடத்துவாங்க. அவங்களுடைய கோட்பாடு எப்படின்னா ஒர்க் இஸ் வர்ஷிப். ஸோ தன்னுடைய கடமையை அவங்க வந்து வழிபாடு மாதிரி செஞ்சுட்டு இருப்பாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களும் மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஆனா எப்போ மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னா, தனக்கு ஏதாவது ஒரு சுயநலம், தனக்கு திருப்பி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களால ஏதாவது நம்மளுக்கு ஹெல்ப் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல மட்டும்தான்
ரஜோ குணத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே மற்றவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுவாங்க. மற்றவங்களுக்குரிய இருக்கிற சக்தியை அழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் தன்னைத்தானே கூட அழிச்சிட்டு இருப்பாங்க. தன்னைத்தானே கூட சித்திரவதை பண்ணி தன்னைத்தானே அழிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த 3 விதமான குணங்கள்ல இருக்கிறவங்க இப்படிதான் நடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்குன்னு பகவத்கீதையில சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சத்வகுணத்துல இருக்கிறவங்களுடைய பேச்சு எப்பயுமே உண்மையா இருக்கும். அவங்களுடைய பேச்சு மற்றவங்களுக்கு கேட்கும்போது மகிழ்விப்பதா இருக்கும். மற்றும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்னா, மற்றவங்களை வந்து அதிகாரப்படுத்துற மாதிரி இருக்கும். மற்றும் அவங்க எப்பயுமே தேவையில்லாத வதந்தி பேசுவாங்க. அவங்களுடைய பேச்சு எப்பயுமே சுயநல நோக்கமானதாக தான் இருக்கும். தமோ குணத்துல இருக்கிறவங்களுடைய பேச்சு, அவங்க வந்து பொய் பேசுவாங்க, தேவையில்லாததை தூண்டுவாங்க, தீங்கு விளைவிப்பாங்க மற்றவங்களுக்கு. ஸோ இப்போ இங்க பிரபுபாதா என்ன சொல்றாங்க, இந்த 3 குணத்திலையும் நம்ம இருக்கக்கூடாது, சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய மூடன் மிஷன், அவருடைய நோக்கம், மனோபாவம் என்ன அப்படின்னா, இந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வாச்சோ வேகம் மனசோ குரோத வேகம், அதுல பொருளுரையில எக்ஸ்பிளைன் பண்றாங்க. வாச்சோ வேகம் அப்படின்னா பேச்சோடைய தூண்டுதல்களை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்றதுக்கு அவர் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்ன பண்றாங்க, நம்ம எப்பயுமே பேச்சோடைய தூண்டுதல்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்பயும் எதை பத்தி மட்டும்தான் பேசணும், கிருஷ்ணருடைய கதைகளை மட்டும்தான் பேசணும், கிருஷ்ணருடைய புகழ்களை மட்டும்தான் மற்றவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஸோ இப்படி நம்ம பண்றது மூலமா நம்ம இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்ட சுத்த சத்துவ குணத்துல நம்மளுடைய பேச்சை மாத்திக்கலாம். இதுதான் ஸ்ரீல பிரபுபாதருடைய நோக்கம். அடுத்தது தானத்துல 3 குணத்துல இருக்கிறவங்க என்ன விதமான தானங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். பகவத்கீதை 17.20 சத்வ குணத்துல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். தாதவ்யம் இது யத்தானம் தீயதே அனுபாகாரிணி தேசே காலே ச பாத்ரே ச தத் தானம் சாத்விகம் ஸ்மிருதம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஸோ சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி தானம் பண்ணுவாங்க அப்படின்னா, தகுந்த நபருக்கு மட்டும்தான் தானம் பண்ணுவாங்க. தேவையில்லாம எல்லாருக்குமே தானம் பண்ண மாட்டாங்க. தகுந்த இடத்துல தகுந்த காலத்துல தான் அவங்களுக்கு தானம் பண்ணுவாங்க. இப்போ ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி தானம் பண்றாங்கன்னு பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றாருன்னா, 17.21 ஸ்லோகம், யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய பாபுனக தீயதே ச பரிக்ளிஷ்டம் தத்தானம் ராஜசம்ஸ்மிருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்போ ஒருத்தவங்க தானம் கொடுக்குறாங்க, ஏதாவது நம்மளுக்கு இந்த தானம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு நன்மை நடக்கும், ஏதாச்சும் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு கொடுப்பாங்க. இல்ல விருப்பமே இல்லாம வேண்டா வெறுப்பா அவங்களுக்கு மற்றவங்களுக்கு தானம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி தானம் கொடுக்கறதெல்லாம் ரஜோகுணத்துல இருக்கிறதா கிருஷ்ணர் சொல்றாங்க. அடுத்தது தமோ குணத்துல இருக்கிறவங்களுடைய தானம் எப்படி இருக்குன்னா, அதேஷ காலே யத்தானம் அபாத்ரேப்யஸ்ச தீயதே அசத்கிருதம் அவஜ்ஞாதம் தத்தாமசம் உதாகிருதம். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. ஸோ அப்படியே ஆப்போசிட், சத்துவ குணத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இவங்க கொடுப்பாங்க. தேவையில்லாத ஆட்களுக்கு தேவையில்லாத சமயத்துல தேவையில்லாத இடத்துல இவங்க வந்து தானம் கொடுப்பாங்க. சம்மரியா என்ன சொல்லியிருக்காங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அவங்க வந்து தானம் கொடுக்கறத அவங்க ஒரு கடமையை நினைச்சுப்பாங்க. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம தகுந்த இடம் தகுந்த காலம் தகுந்த நபருக்கு தானம் கொடுப்பாங்க. ரஜோகுணம் ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து கொடுப்பாங்க. தானம் கொடுக்கறதுனால நம்ம ஏதாவது ஒண்ணு அனுபவிப்போம் அப்படின்னு நினைச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா வேண்டா வெறுப்பா தானம் செய்வாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி தானம் கொடுப்பாங்கன்னா, தூய்மையற்ற இடம், தகாத நபர், தகாத காலத்துல அவங்க தானம் கொடுக்குறாங்க. இப்போ உண்மையிலே நம்ம எப்படி தானம் கொடுக்கணும், பிரபுபாதாவுடைய மிஷன் என்ன, அவங்க வந்து கிருஷ்ணர் உணர்வுக்காக நம்ம தானம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, சுதாமா குசேலன் என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்காக கொஞ்சோண்டு ஒரு அவல் எடுத்துட்டு போய் கிருஷ்ணருக்காக கொடுக்குறாங்க.
அவர்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட அந்த அவல் இல்லை. அவர் என்ன பண்றாரு, மற்றவங்கள்ட்ட போய் கேட்டு கிருஷ்ணருக்காக வாங்கிட்டு போய் கிருஷ்ணருக்கு அந்த அவலை கொடுக்குறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து கொஞ்சோண்டு 2 துளி 2-3 பருக்க தான் அரிசி வந்து அந்த பல வியாபாரி அம்மாவுக்கு கொடுக்குறாங்க. ஆனா அவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம கிருஷ்ணரோட அழகுலேயே கிருஷ்ணருக்காக அவர் என்ன பண்றாங்க, அவங்க கூடையில இருக்கிற நிறைய பழங்களை எடுத்து என்ன பண்றாங்க, கிருஷ்ணருக்கு கொடுக்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாங்க, பதிலுக்கு விலை மதிப்பற்ற செல்வங்களை வந்து அவங்க கூடையில ஃபுல்லா கொடுத்துடுறாங்க. ஸோ அவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம கிருஷ்ணருக்காக செயல்கள் செய்யறாங்க. ஸோ நம்மளுடைய செயல்களும் நம்மளுடைய தானங்களும் கிருஷ்ணருக்காக செய்யணும். நம்ம கோவில்ல கூட பகவத்கீதா ரெசிடென்ஷியல் காலேஜ் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கூட நம்ம தானம் பண்ணலாம். வேற தேவையில்லாம தானம் பண்றதுக்கு பதிலாக கிருஷ்ண உணர்வுக்காக நம்ம தானங்கள் செய்ய வேண்டும். சம்மரியா 3 குணங்கள்ல இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு மட்டும் பார்த்துடலாம். ஸோ புத்தகங்கள் என்ன படிப்பாங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க வந்து உற்சாகமூட்டும் சுயசரிதை படிப்பாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப திகில் நாவல் படிப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து தேவையில்லாத இந்த தேவையில்லாத வலைத்தளங்கள்ல உள்ள புத்தகங்களை படிப்பாங்க. இவங்க வேலை பார்க்கறது வந்து ஆசிரியரா சத்துவ குணத்துல இருப்பாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க வந்து பணத்துக்காக எந்த விதமான வேலைனாலும் செய்வாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து மது, போதைப் பொருள் இதுல தான் எப்ப பார்த்தாலும் இருப்பாங்க. ஸோ சத்துவ குணத்துல இருக்கிறவங்களோட டே எப்படி ஸ்டார்ட் ஆகுறது அப்படின்னா மார்னிங் 4 o'clock அதிகாலையிலே ஸ்டார்ட் ஆயிருது. ஆனா ரஜோ குணத்துல இருக்கிறவங்க நடுவில் மத்தியானம் தான் அவங்களுடைய டேயே ஸ்டார்ட் ஆகுது. தமோ குணத்துல இருக்கிறவங்களுடைய டே எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நைட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. இரவு 8 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாரும் தூங்கின பிறகு தான் அவங்களுடைய டே ஸ்டார்ட் ஆகுது. இசை எப்படி இருக்குன்னா, சத்துவ குணத்துல இருக்கிறவங்களோட இசை வந்து ரொம்ப மென்மையான இசை, இல்ல கர்நாடக இசை தான் கேட்குறாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களோட இசை எப்படி இருக்குன்னா ஜாஸ், ராக், பாப் அந்த மாதிரி இசையெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்களோட இசை எப்படி இருக்குன்னா கத்துறது, கதறது அந்த மாதிரி ஒரு இசை தான் இருக்குது. அடுத்தது இடங்கள். சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுடைய எப்படி எந்த மாதிரி இடங்களை அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னா பூங்கா, வனம் அந்த மாதிரி. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க வந்து டவுன், சிட்டி லைஃப் எதிர்பார்ப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்களுடைய இடம் வந்து எப்படி இருக்குன்னா பப்பு, ஹோட்டல், நைட் ஹோட்டல் அந்த மாதிரி இடத்துக்கு தான் அவங்க விரும்புவாங்க. உணவு வந்து இவங்களுடைய இது ஃபுல் நிறைவானது, சாறு உள்ளது, சைவ உணவு தான் சாப்பிடுவாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க ரஜோ குணத்துல இருக்கிறவங்கள காரமானது, சூடானது, புளிப்பானது, உரைப்பானது அப்படிதான் சாப்பிடுவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து கெட்டு போனது, அழுகியனது தான் சாப்பிடுவாங்க. மனநிலை எப்படி இருக்கும், சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்பயுமே மகிழ்ச்சியா இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க வந்து சோம்பேறித்தனமா இருப்பாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க எப்பயுமே கோபமா இருப்பாங்க. ஆனா ஃபைனலா நம்ம என்ன பண்ணணும், இந்த 3 குணத்துலயும் இருக்கக்கூடாது. இந்த 3 குணத்துக்கும் அப்பாற்பட்டு சுத்த சத்துவ குணத்துல நம்மளுடைய செயல்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கணும். அதுதான் கிருஷ்ணரும் விரும்புறாங்க. நம்மளுடைய ஆச்சாரியர்கள் ஸ்ரீல பிரபுபாதாவும் அதை தான் விரும்புறாங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. தேங்க்யூ மாதாஜிஸ், பிரபுஜிஸ். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேட்கும். தேங்க்யூ மாதாஜிஸ். ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குணாஸ் எடுத்துருந்தது அது ரொம்ப எலாபரேட் டாபிக் ஆக்சுவலா. அதுல வந்து நீங்க ஃபுல்லா வந்து கவர் பண்ணிருக்கீங்க. டைம் கன்ஸ்ட்ரெயின்ட்ன்ற ஒண்ணு இருக்கு. அது கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் நீங்க வேற ஏதாவது ப்ராஜெக்ட் ஏதாவது இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது டைம் வந்து ரொம்ப இது பண்ணி ரொம்ப வந்து யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ப்ரெசன்டேஷன் கொடுக்கும்போது 10 minutes தான். நான் வந்து பண்ணினது சோல் தான் பண்ணினேன். 10 minutes தான் டைம் கொடுக்கணும். அதுக்குள்ள யூ ஹவ் டு எக்ஸ்பிளைன், ஆன்சர் கொஸ்டின்ஸ். யாராவது கொஸ்டின்ஸ் போஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. அதனால நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் நீங்க வந்து அந்த டைம் வந்து most of the thing is, நீங்க மாடர்ன் மிஷன் ஆஃப் பிரபுபாதா நீங்க வந்து சொன்னீங்க. ரீச்சிங் அப்ளிகேஷன் வரும்போது நீங்க how do you preach அந்த 3 குணங்கள் வந்து யாராவது நம்ம டார்கெட் ஆடியன்ஸ் இருக்கும். நம்ம ஆடியன்ஸ்ல வந்து சத்துவ குணம் இருப்பாங்க, ரஜோ குணம் இருப்பாங்க, தமோ குணம் வந்து இருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து அவங்களுக்கு வந்து ப்ரீச் பண்ணுவோம். ஸோ இந்த 3 குணத்துல இருந்தாலும் இந்த 3 குணங்களும் நம்ம திருப்பி திருப்பி பந்தப்படுத்தப்பட்டுட்டே இருப்போம். திருப்பி இந்த உலகத்துல இருந்து பிறந்துட்டே இருப்போம். ஸோ அதனால இந்த 3 குணத்துலயும் நம்ம இருக்கக்கூடாது. இந்த 3 குணத்தை தாண்டி உள்ள சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இப்போ ரஜோ குணத்துல இருக்கு, சாரி தமோ குணத்துல இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? நீங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னானே ஒத்துப்பாங்களா? உங்களுக்கு வந்து தமோ குணம் இருக்கு, நீங்க வந்து இந்த மாதிரி தமோ குணம் எல்லாம் வச்சுக்க கூடாது, இருந்தானா நம்ம வந்து கீழ் உலகத்துக்கு தான் போவோம் அப்படின்ட்டுலாம் வந்து சொன்னா ஒத்துப்பாங்களா அவங்க? ஆஹ் எனக்கு தெரிஞ்சு முதல்ல அவங்க ஒத்துக்க மாட்டாங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் அவங்க தமோ குணத்துல இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. எது உங்களுக்கு பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க மாற மாற இதுதான் தமோ குணம், இதுதான் ரஜோ குணம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது மூலமா அவங்க தெரிஞ்சுக்கலாம், நம்ம இதுக்கு முன்னாடி தமோ குணத்துல இருந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சா நல்லது. தெரியலனாலும் அவங்க வந்து அதுக்கப்புறம் புதுசு ட்ரை, ஐ மீன் சுத்த சத்துவ குணத்துக்கு அவங்க ட்ரை பண்ணலாம் மாதாஜி. ஸோ அவங்க டைரக்டா சொல்லக்கூடாது, சார் நீங்க தமோ குணத்துல இருக்கிறீங்க அந்த மாதிரி சொன்னான்னா கண்டிப்பா அவங்களுக்கு அஃபண்ட் ஆவாங்க. ஸோ அதுக்கு நம்ம எப்படி என்ன தீர்வு கொடுக்கலாம்? தீர்வு வந்து இப்போ கிருஷ்ணர் கோயிலுக்கு வராங்க, சோ அவங்களுக்கு வந்து இந்த தமோ குணம் போகணும் அப்படின்னா என்ன? பிரபுபாதர் வந்து இது அடிக்கடி வந்து சொல்லுவாரு, என்ன பண்ணுவாங்க? பிரசாதம் கொடுக்கலாம் மாதாஜி, வெரி அவங்களுக்கு குட், கொஞ்சம் கொஞ்சமா பிரசாதம். பிரசாதம். ஆமா, பிரசாதம் கொடுக்க கொடுக்க அந்த தமோ குணம் வந்து மாறி இது வந்து அந்த ரஜோ குணத்துக்கு வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த 14 சாப்டர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போதும் இந்த மும்முனை போட்டி வந்து நடந்துட்டே இருக்கும். எப்பவுமே வந்து நம்ம ஈஸியா வந்து சத்துவ குணத்துல இருந்து ரஜோ குணத்துக்கு மாறிடுவோம், சில பேர் சத்துவ குணத்துல இருந்து தமோ குணத்துக்கு போவாங்க. அதெல்லாமும் வந்து நிறைய அந்த மும்முனை போட்டி வந்து எப்பவுமே வந்து நடந்துட்டு இருக்கும் அப்படின்னு. சோ அவங்களுக்கு வந்து நம்ம பிரசாதம் வந்து கொடுக்கலாம். இப்ப ரஜோ குணத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? ரஜோ குணம் வந்து நிறைய ஆசைகள்லாம் நிறைய இருக்கு இல்லையா? சோ அவங்களுக்கு நம்ம எப்படி வந்து ப்ரீச் பண்ணலாம்? அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லணும் மாதாஜி, இந்த மாதிரி திரும்பவும் இந்த பௌதிக வேர்ல்டுல நம்ம விழுந்துருவோம், திரும்ப திரும்ப இந்த பிறப்பு இறப்பு இந்த சுழற்சியில மாட்டிக்கிட்டு நம்ம தவிப்போம் அப்படின்றதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். பகவானே சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில. அதெல்லாம் சொல்றப்போ அவங்க கண்டிப்பா தமோ குணத்துல இருக்கிறவங்களும் சரி ரஜோ குணத்துல இருக்கிறவங்களும் சரி மாதாஜி, பகவத்கீதையில பகவானே சொல்லியிருக்காங்க. யார் யாரெல்லாமோ சொல்றதெல்லாம் நம்ம நம்புறோம், இங்க பகவானே சொல்லியிருக்காங்க அது எவ்வளவு உண்மை அப்படின்றதெல்லாம் சொல்றப்போ அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள திருத்திக்குவாங்க மாதாஜி. யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க? யூஸ்வலா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆல் செட் அண்ட் டன் நம்ம வந்து இது நம்ம வந்து சொல்லலாம். பட் நீங்க வந்து ரியாலிட்டியை வந்து பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ரியாலிட்டியில வந்து இந்த நம்மளோட ரஜோகுணம்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணும்போது மாறும் அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டா என்ன பண்ணணும்? ரஜோகுணம் நிறைய ஆசைகள்லாம் நிறைய இருக்கு, அவங்களுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு சாண்டிங் பண்ண சொல்ல மாதாஜி. ஸ்டாண்டிங், ஓகே. அதுக்கப்புறம் பகவானுடைய லீலைகள் அதெல்லாம் கேட்க சொல்லலாங்க மாதாஜி. அவங்க கிட்ட என்ன இருக்கும்? நிறைய பணம் அவங்க இருக்கும் கிட்ட நிறைய மாதாஜி. பகவானுக்கு வந்து சேவை பண்றதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பணம் இன்வால்வ் பணம் பண்ணலாம் பணம் மாதாஜி. பணத்துக்கு நம்ம வந்து சொல்லலாம், அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு இல்லையா? சோ உங்களோட இது வந்து நீங்க எவ்வளவு நம்ம வந்து எப்பவுமே வந்து இதுதான் NND பிரபுஜி எப்பவுமே வந்து சொல்லுவாரு என்ன அப்படின்னா, உங்ககிட்ட வந்து எப்படி நேக்கா வந்து பேசி அவங்க கிட்ட வந்து எப்படி இந்த கோவிலுக்கு வந்து அவங்களுடைய சேவையை வந்து இது பகவானுக்கு வந்து திருப்பி விடுறது. வேற எங்கேயாவது போய் இது பண்றதோட கோவிலுக்கு நீங்க சேவை பண்ணீங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் வந்து இதுவாகும். நம்மளுக்கு மாத்திரம் இல்ல நம்மளுடைய சந்ததிக்கும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லும்போது அவங்க they will take it in the right spirit. ஸோ அவங்களோட ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஏன்னா அவங்க NND பிரபுஜி என்ன பண்ணுவாரு, அது யாரெல்லாம் இவ்வளவு லட்சம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த போர்டுல போட்டுருவாரு இல்லையா? சோ அது அடுத்த தடவை அந்த போர்டு பார்க்கும்போது நான் என் பேர் கொடுத்திருக்கேன். ஏன்னா இவங்க எல்லாருமே எதை விரும்புவாங்க அப்படின்னா அங்கீகாரம் பண்றதை வந்து விரும்புவாங்க. சில பேர்லாம் வந்து நான் பணம் கொடுத்தேன்னு சொல்லவே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருப்பாங்க, அந்த டியூப் லைட்ல என்னோட ஃபுல் பேர் எழுதுங்க அப்படின்வாங்க. சோ அந்த லைட்டே மறைஞ்சிடும், அந்த ஃபுல் பேர் தான் வந்து தெரியும் அந்த இது லைட்ல இல்லையா? சோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள். சோ அந்த மாதிரி வந்து நம்ம அவங்களுடைய எப்படி வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்கு நம்ம அவங்கள வந்து ஈடுபடுத்தலாம் அப்படின்றதுதான் வந்து ப்ராக்டிக்கல் வந்து ரீச்சிங் அப்ளிகேஷனா நம்ம வந்து பண்ணலாம். அதே சத்துவ குணம் வந்து எப்படி நம்ம இது பண்றது? சத்துவ அவங்களுக்கு குணம் கொஞ்சம் அந்த ஈகோ இருக்கும் மாதாஜி. சோ நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிக்கிறேன், அது பகவான் கிட்ட போகணும்ன்ற அந்த மோட்டிவேஷன் இல்லாம இருக்கும். ஆனா பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ அந்த சத்துவ நிலையில இருந்து சுத்த சத்துவத்துக்கு நீ வா,
அப்படின்ட்டு சொல்றாங்க. எல்லாமே சுத்த சத்த நிலையில இருக்கப்போ எல்லாத்தையுமே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிடுவோம். நம்ம செயல்கள் அர்ஜுனருக்கும் அதைத்தான் பகவான் சொல்றாங்க. நீ செயல் செய்யு, எல்லாத்தையும் எனக்கு ஆஃபர் பண்ணிடு, உன்னோட மனசையும் புத்தியும் என்கிட்ட நிறுத்து அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ அதேதான் இங்க இந்த சாப்டர்லயும் அந்த 3 குணங்களை பத்தி பேசுறப்போ சத்துவகுணம் கரெக்ட் நல்லதுதான், ஆனா அதையும் தாண்டி ஒரு நிலை இருக்கு, அந்த நிலைக்கு நீங்க எல்லாரும் வாங்க. அதுதான் அந்த வசுதேவ தலம்னு சொல்லப்படுற அந்த சுத்த சத்துவ இதுக்கு வாங்க. அதுதான் பிரபுபாதர் அவர்களும் நம்ம எல்லாரையும் வர சொல்றாங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. சோ இந்த இவங்களெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா they want to learn more about கிருஷ்ணா. சத்துவகுணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏர்னிங் இருக்கும். அதாவது நான் நிறைய வந்து கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் வந்து இதுதான் வந்து ஐடென்டிபிகேஷன் லெவல் 1 கிளாஸ் எடுக்கும்போது யாரெல்லாம் வந்து அதை கேட்கறாங்க, இதை பத்தி கேட்கறாங்க, அதை பத்தி கேட்கறாங்க அப்படின்னா அந்த கேள்வியுடையோர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த கேள்வியோட நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்க கிட்ட சொன்னா ரொம்ப நல்லா நீங்க கேள்வியிலே கேட்கறேன், நீங்க வந்து இன்னும் நிறைய டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னா லெவல் 2 பண்ணுங்க, லெவல் 3 பண்ணுங்க. பக்தி சாஸ்திரிலாம் கூட இருக்கும் உங்களோட இது அத்தனையும் வந்து இதுல வந்து வெளிப்பாடாகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. சோ அதை வந்து நம்ம வந்து சொல்லலாம். சோ அதுதான் இந்த இடத்துல வந்து பிரபுபாதருடைய மூட் அண்ட் விஷன் வந்து இதுல வந்து நிறைவேறும் அப்படின்றது வந்து அதுதான் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி அப்கிரேட் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லைஃப் ஸ்டைல் வந்து இந்த 3 குணங்களையும் வந்து நம்ம எப்படி வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய டயட்டை வந்து ரிஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ டயட்டை ரிஃபார்ம் பண்ணாலே நம்மளுடைய இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வந்து அதிகமா தாக்கப்பட மாட்டோம் அப்படின்ட்டே வந்து சொல்றது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து நம்ம வந்து இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரஜோ குணம் தமோ குணம் வந்து கீழே போய் சத்துவ குணம் வந்து மேலோங்கி இருக்கும். அடுத்தது வந்து இந்த சுத்த சத்துவம் எப்படி வருது அப்படின்னா யூஸ்வலா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்த சத்துவம் எப்படி வரும்னா அனலாய்டு டிவோஷன் சொல்லுவாங்க. அதாவது கொஞ்சம் வந்து களங்கம் இல்லாதவங்க, அதாவது அவங்களுக்கு வந்து கொஞ்சமான ரியலைசேஷன் வந்து. அதனாலதான் நீங்க வந்து நிறைய லெக்சர்ஸ் எல்லாம் வந்து கேட்கும் போது என்ன அப்படின்னா ஒருத்தரோட லெக்சர் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். வந்து கேட்பாங்க இதுல இருந்து நீங்க என்ன ரியலைஸ் பண்ணீங்க, இதுல இருந்து இப்ப எதுவுமே வந்து என்ன அப்படின்னா நம்ம எந்த ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாலும் 3 கொஸ்டின்ஸ் நம்மளுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும். What am I learning? Why am I here? First வந்து நான் ஏன் இங்க இருக்கேன் அப்படின்றது ஃபர்ஸ்ட் அந்த ரீசனோட நமக்கு தெரியும். What am I learning? How am I going to apply? இது 3 வந்து நமக்கு தெரிஞ்சிருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து வாழ்க்கையில வந்து மேல மேல வந்து எல்லாம் அப்படின்னா வந்து இதான் வந்து மூட் அண்ட் விஷன் ஆஃப் பிரபுபாதர் அப்படின்றது வந்து நான் ஏன் ஃபர்ஸ்ட் நம்மளோட பர்பஸ் வந்து தெரியணும். எல்லாருக்குமே வந்து எவ்ரி ஒன் ஹஸ் பீன் சென்ட் வித் பர்பஸ். நம்மளுக்கு வந்து அந்த பர்பஸ் ஐடென்டிஃபை பண்றதுக்கே நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில பாதி ஆயுஸ் வந்து போயிடும். அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து மிச்ச ஆயுஸ்ல வந்து அட்லீஸ்ட் அந்த கொஞ்ச நாள்லயாவது நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், விதையை வந்து விதைக்கிறோம். அப்போ அந்த விதை வந்து அந்த இடத்துல நல்லபடியா ஆச்சு, நம்மளுக்கு நீண்ட ஆயுள் கொடுத்து நம்மள ஆரோக்கியமா இருந்தது அப்படின்னா நம்ம அந்த ஜென்மாலேயே பகவான்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். பற்றற்ற வாழ்க்கை ரியலைசேஷன் இருந்து. சப்போஸ் இல்ல அப்படின்னா கிரவுண்ட் ஒர்க் போட்டாச்சு, அடுத்ததுல வந்து அடுத்த ஜென்மால எலிவேஷன் வந்து ஆறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து சொல்றேன். எப்பவுமே வந்து இட் வில் நெவர் கோ வேஸ்ட். எது நம்ம வந்து பக்தி பண்ணினோம் அப்படின்னா இட் வில் நெவர் கோ வேஸ்ட். இதே நம்ம வந்து பிஹெச்டி, டபுள் பிஹெச்டி, ட்ரிபிள் பிஹெச்டி வந்து பண்ணினோம் அப்படின்னா இட் கோஸ் வேஸ்ட். ஏன்னா இந்த ஜென்மாவோட முடிஞ்சு போயிடுது. அடுத்த ஜென்மா வந்து நம்ம எல்கேஜில இருந்தா வந்து ஆரம்பிக்கிறோம். அதுதான் வந்து பக்தி பண்ணு. ஏன் பசங்களுக்கு எல்லாம் பக்தி பண்ணு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இந்த பக்தி பண்ணாதான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து ராதாராணி எல்லாம் எப்படி வந்து பகவானை வந்து அடைந்தார்கள் அப்படின்னா அவங்களே வந்து சொன்னாங்க. லட்சுமி தாயாரும் அதேதான் வந்து சொன்னாங்க. அவங்க நிறைய வந்து எத்தனையோ ஜென்மாக்கள் எடுத்து பகவானை வந்து அடையணும் அப்படின்றதுதான் ரொம்ப தீவிரமா இருந்து அவங்க வந்து அதை அடைஞ்சாங்க அப்படின்ட்டு வந்து. ஸோ நல்லா எல்லாரும் 2 குரூப்புமே நல்லா வந்து சொன்னீங்க. டைம் மாத்திரம் நீங்க வந்து நோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணும்போது அண்ட் ரிலேட்டட் பி கிறிஸ்பா இருக்கட்டும், ரொம்ப எலாபரேட்டிவ் இல்லாம கிறிஸ்பா இருக்கட்டும். நீங்க வந்து இந்த பாகவதம் சொன்னது கரெக்ட் தான். பாகவதத்துல கடைசி ஸ்லோகமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சைத்தன்யரோடது கடைசி எந்த ஸ்லோகம் வந்து கடைசியா முடியறதோ அடுத்த இது வந்து அதோடைய தொடர்ச்சி என்ன அப்படின்னா சைத்தன்ய சரிதாமிருதம் வந்து என்ன அப்படின்னு நாம சங்கீர்த்தனம் அப்படின்ட்டு முடிப்பாங்க. பாகவதத்துல கடைசி ஸ்லோகம் 12வது ஸ்கந்தத்துல கடைசி 13வது சாப்டர் நினைக்கிறேன். கடைசி ஸ்லோகமே வந்து நாம சங்கீர்த்தனம் அப்படின்றது முடிக்கப்படும். அடுத்தது வந்து தொடர்ச்சி வந்து சைத்தன்ய சரிதாமிருதம்.
அவருடைய மிஷனே வந்து அதுதான். பகவான் எல்லா இடத்துக்கும் வந்து நாம சங்கீர்த்தனை பிரசங்கம் பண்ணணும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா, எல்லாம் நல்லா பண்ணீங்க. அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து 7th சாப்டர் முடிச்சுட்டு 8th இது பண்ணலாம். 8th வந்து நான் வந்து இது போட்டிருக்கேன். நான் 7th சாப்டர் முடிச்ச உடனே நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுறேன் யார் யார் எந்தெந்த இது பண்ணணும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरदास ठाकुर की जय। हरे कृष्णा हरे कृष्णा